டியூஸ்டே மார்னிங் நான் அன்றைக்கி கோலம் போட்டுட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கும் போதே லைட்டாக மழை தூர ஆரம்பிச்சிடுச்சு. இவன் பண்ணுறது அநியாயம், பெட்டை எடுத்து வைக்க விட மாட்டான். இப்படியே வச்சு ஜாலியாக அவனை இழுத்துட்டே இருக்கணும், உட்காந்துட்டே இருப்பான். நான் சரி சீக்கிரம் வேறு எழுந்திரிச்சிட்டேன். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டு பண்ணலாம் டைம் இருந்துச்சு. ஸோ நான் குளிச்சுட்டு பூ போட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு நம்ம எல்லோரும் ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு சரி கொஞ்சம் நேரம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் கூட வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்ட்டு மாடிக்கு தான் வந்துட்டேன். இவனும் உடனே கூடவே உட்காந்துட்ருப்பான். படித்து முடிச்சுட்டு கருவேப்பிலெலாம் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு செடியில். ஓகே, அதையும் பறிச்சுட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கோதுமை தோசை, ஒரு 2 பீஸ் ஆப்பிள், ஒரு பாயில்டு எக்கு, கொஞ்சமாக பாசிப்பயிறு, கோதுமை தோசைக்கு கொஞ்சம் ஒயிட் சட்னி எல்லாம் வச்சு நல்லா சாப்பிட்டுட்டு லஞ்சுக்குமே கோவக்காய் செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ கோவக்காய் பொரியல், வெண்டைக்காய் புளிமண்டி, தென் ரசம் பருப்பு, இது வச்சு அன்னைக்கு லஞ்சும் சூப்பராக சாப்பிட்டுட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு எந்திரிச்சாச்சு. இந்த அண்ணா எங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்டு, ரொம்ப வருஷ பழக்கம் எங்களுக்கு. இந்த அண்ணா வந்துட்டாலே குஷி ஆகிடுவோம். அந்த அண்ணா பேர் வேலவா. ஸோ அந்த அண்ணா பைக் சவுண்டு கேட்டோன்னே வேலவா அங்கிள் வந்துட்டாங்கன்னு இவன் எங்களுக்கு சொல்லுவான். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.